இது வந்து படிப்படியாக கொரட்டையை வந்து கண்ட்ரோல் பண்ணி முற்றிலுமாகவே நிறுத்திடும். அதே மாதிரி சளி, நெஞ்சு சளி, கோழைன்னு சொல்லிட்டு மூச்சுக்குழல் சம்மந்தமான நோய்களை நீக்கி நம்மளுக்கு வந்து நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு சாய் தமிழ் டிப்ஸ். இன்றைக்கி கொரட்டை விடுறதை வந்து முற்றிலுமாக நிறுத்துறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த டிப்ஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பெல்லைக்கான் கிளிக் பண்ணுறப்போ ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட அப்டேட் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் போட்டுட்டு யாருக்கெல்லாம் பயன்படுமோ அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வீடியோ என்னென்னு பார்த்தெல்லாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட 2 ஏலக்காயை வந்து தட்டி இப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடயே வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான். இப்போ இந்த 3த்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுருங்க. இது நல்லா கொதிக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக வந்து சூடாறட்டும். நம்ம டீ காஃபி குடிக்கிற மாதிரி சூடு வந்ததுக்கப்புறம் அதை வடிகட்டி வச்சு அந்த ஏலக்காய் வந்து வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை தனியாக ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். ஸோ அடுத்து இது கூட உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி 1/2 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தேன் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளோட ட்ரிங்க் வந்து ரெடி ஆயாச்சு. ஸோ இந்த ட்ரிங்க்கை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் கொரட்டை இருக்கோ அவங்களுக்கு வந்து 30 ml அதாவது 30 மில்லியிலிருந்து 50 மில்லி அளவில் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இது வந்து படிப்படியாக கொரட்டையை வந்து கண்ட்ரோல் பண்ணி முற்றிலுமாகவே நிறுத்திடும். அதே மாதிரி சளி, நெஞ்சு சளி, கோழைன்னு சொல்லிட்டு மூச்சுக்குழல் சம்மந்தமான நோய்களை நீக்கி நம்மளுக்கு வந்து நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். ஸோ இதை வந்து டெய்லியுமே நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து ஒரு வாரத்திலேருந்து ரிசல்ட்ஸ் வந்து நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். அது ஒவ்வொருத்தவங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்தது. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்ஸ் எப்படி இருந்ததுன்னு ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.